ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கோல்டி கிச்சன். இன்றைக்கி போடுற வீடியோ வந்து எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ. ஏன்னா நம்ம சேனல் ஆரம்பித்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு குக்கிங் ரெசிபி வந்து நம்ம போஸ்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ ஏற்கனவே வந்து கார்டன் ரிலேட்டட் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து அது பண்ணுவோம். அதே போல் குக்கிங் ரெசிபிஸும் தொடர்ந்து பண்ணிகிட்ருப்போம். ப்ளஸ் கிச்சன் டிப்ஸ் கூட வந்து ஆட் ஆகும். ஸோ இதுவரை ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா ஸ்வீட்ஸ்லேருந்து ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். வாழைப்பழத்துலேருந்து எப்படி ஹல்வா பண்ணுறது அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணுறோம். ரொம்பவே நல்லா வந்திருக்கு. பாருங்கள், பார்த்து செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நல்ல கனிஞ்ச வாழைப்பழம் வந்து ஒரு 5 பழம் எடுத்துக்கோங்க. நாங்கள் செவ்வாழை எடுத்துருக்கோம். நீங்கள் எந்த பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் செவ்வாழை வெளில பண்ணியாச்சுன்னா ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நாங்கள் செவ்வாழை எடுத்துருக்குறோம். அடுத்தால வந்து நட்ஸ் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து ஒரு 50 கிராம்ஸ் வந்து கேஷ்யூ எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு 50 கிராம் கிஸ்மிஸ் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு 50 கிராமுக்கு வந்து பாதாம் எடுத்துக்கலாம். ப்ளஸ் ஒரு 4 ஏலக்காய் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தால வந்து ஒரு 1/2 kg வந்து சர்க்கரை, அதாவது வெல்லம் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து வெல்லத்துக்கு பதில் சுகர் கூட யூஸ் பண்ணலாம். நாங்கள் வந்து வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ப்ளஸ் வந்து நெய் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். நெய் வந்து நீங்கள் யூசேஜ் பண்ணுறதை பொறுத்து. ஸோ மினிமம் வந்து ஒரு 100 ml வந்து நெய் வந்து தேவைப்படும். ஸோ அடுத்து நம்ம வந்து கனிஞ்ச அந்த வாழைப்பழத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கணும். ஸோ மிக்சியில் போட்டு அடிக்கினார் முழு வாழைப்பழமாக போட்டிங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து கரெக்டாக வந்து அறப்படாது. ஸோ ஃபுல் மாவு பக்கத்தில் வராது. சின்ன சின்ன கட்டிகளாக உள்ளலாம் தனியாக பிரிஞ்சு கிடக்கும். ஸோ அதனால் பெஸ்ட்டு என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து சின்ன சின்னதாக வந்து வாழைப்பழத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல மாவு போல் கிடைக்கும். அதில் உள்ள சின்ன சின்ன கட்டிகள் இருக்காது. ஸோ இப்போ வந்து நம்ம மிக்சியில் அடிச்சிட்டோம். ஸோ அதுதான் வந்து இதில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பவுலில் அதை வந்து அரைச்சி செப்பரேட்டாக வச்சுக்கலாம். அடுத்தால ஸோ இப்போ வந்து ஒரு நல்ல வெயிட்டான வந்து ஒரு எண்ணெய் சட்டி எடுத்துங்க. அதாவது வந்து நல்ல பாத்திரம் வந்து நல்ல வெயிட்டாக இருக்கணும். ஏன்னா அல்வா வந்து கிண்ட நேரம் வந்து அடி பிடிக்கக்கூடாது. ஸோ எந்த அளவுக்கு வெயிட்டாக நீங்கள் பாத்திரம் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஸோ அதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்குங்க. நெய் நல்லா ஹீட் ஆன உடனே ஃபஸ்ட்டு வந்து கேஷ்யூவில் வந்து ஒரு பாதி அளவுக்கு வந்து போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இந்த கேஷ்யூ வந்து ஒரு பொன்னிறத்தில் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக செப்பரேட்டாக அதை வச்சுக்கோங்க. ஸோ கேஷ்யூ நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம். அடுத்தால வந்து கிஸ்மிஸை வந்து நம்ம போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ கிஸ்மஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரை பண்ண நேரம் பார்த்திங்கன்னா அது ஒயிட் கலரில் இந்த மாதிரி சேஞ்ச் வரும். ஸோ அந்த டைம் வந்து அது ஃப்ரை ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ ஒன்ஸ் அது முடிஞ்சோன்னா அதை எடுத்துலாம். அடுத்தால பாதாம் வந்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. நாங்கள் பாதாமை 2 கட் பண்ணி போட்டுக்கோம். நீங்கள் என்ன வேணுன்னா இன்னும் கொஞ்சம் பொடிசாக அதை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா அந்த பாதாம் தான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்க போகுது ஹல்வாக்கு. ஸோ அதனால் பாதாம் வந்து எந்த அளவுக்கு வந்து நிறைய எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். அடுத்தால இந்த 4 ஏலக்காயும் ஃப்ரை பண்ணி அதுவும் தனியாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருந்த இந்த கீயில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வாழைப்பழம், அரைச்சி வச்சுருக்கிற அந்த வாழைப்பழம் மாவை வந்து அதில் வந்து நம்ம ஃபுல்லாக கொட்டிடலாம். ஸோ நெய்யில் போட்டு அந்த வாழைப்பழம் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இது மிக்ஸ் பண்ணி இதிலேருந்து வந்து நம்மளுக்கு வந்து செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். கிட்டத்தட்ட வந்து அல்வா பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1/2 hour டைம் எடுக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பழம் இதை வந்து நெய்யில் போட்டு நம்ம வந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அடி பிடிச்சிடக்கூடாது. முக்கியமாக அல்வாக்குன்றதில் முக்கியமான விஷயமே வந்து அடி பிடிச்சிடக்கூடாது. ஸோ அதனால் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் கிண்டி கொடுத்துட்டே இருங்க. ஸோ இப்போது நம்ம வந்து இது கிண்டி கொடுத்துட்ருக்க நேரம் பார்த்திங்கன்னா அது பாயில் ஆகிற நேரம் அது மேலே நல்ல கொதிச்சு வரும். அந்த கொதிக்க நேரம் நம்ம கையில் படாமல் இருக்கிறதுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை இப்படி மேலே புழிஞ்சு விட்டுட்டிங்க அப்படின்னாச்சுன்னா அது ரொம்ப வெளியில் வந்து தெரிச்சு வெளியில் வராது. ஸோ இப்போ வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அந்த வெல்லம் போட்ட உடனே பார்த்திங்கன்னா அதோட கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த வாழைப்பழம் இது வந்து ஓரளவுக்கு திக்காகிடுச்சு. ஸோ இப்போ வெல்லத்தை போட்டோன்னே எண்ணெய் கொஞ்சம் திக்காகும். ப்ளஸ் வந்து நம்ம அதை வந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிடக்கூடாது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா டார்க் கலரில் வந்துச்சு. இந்த நேரம் வந்து இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் வந்து நெய் அதில் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்தப்புறம் மறுபடியும் நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 to 15 minutes வந்து நம்ம அதை வந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து அதோட பக்கம் அல்வா பக்கம் கிட்டத்தட்ட வந்துடும். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம மீன் டைம் என்ன பண்ணிடலாம்னா ஒரு நல்ல ஒரு பவுலில் வந்து இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கேஷ்யூ பாதாம் எல்லாம் போட்டு இது பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா
அல்வா வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 to 20 மினிட்ஸ் நம்ம கிண்டி விட்ட பிறகு இந்த மாதிரி அல்வா பக்குவம் கிடைக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த அல்வாவோட பக்குவம் என்னென்னா, நீங்கள் கையில் எடுக்க நேரம் உங்கள் கையில் ஒட்டக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அது இது பண்ணும். அதுபோல் சட்டியில் நம்ம கிண்ட நேரம் பார்த்திங்கன்னா அது நல்லா ரொட்டேட் ஆகி வந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பாதாம், கேஷ்யூ எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ போட்டு நல்லா கிண்டிடுங்க. கிண்ட நேரம் மறுபடியும் வந்து அது கூட ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து நம்ம அப்படி நல்லா கிண்டி விடணும். ஸோ பார்த்திங்கன்னா அது வந்து நீங்கள் கிண்ட வந்து அந்த சட்டியில் வந்து ஒட்டாமல் நல்லா சுற்றி அழகாக வரும். எல்லாம் சேர்ந்து ஒரே போல் வரும். சட்டியில் பார்த்திங்கன்னா கீழே சுத்தமாக ஒட்டாது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து அல்வா இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த பக்கம் வந்த உடனே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பவுலில் நம்ம வந்து சட்டியில் இருக்கிற அல்வாயை வந்து அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஈவனாக வந்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. மேலே வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுறோம். அந்த நெய் எதுக்கு போடுறோன்னா, நம்ம இதை வந்து அப்படியே கீழே கவுத்துவோம். ஸோ அப்போ வந்து கீழே ஒட்டக்கூடாது. அதுக்காக வந்து நம்ம அந்த நெய் அதில் போடுறோம். ஸோ எந்த அளவுக்கு நெய் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியராக இருக்கும் அல்வா. ஸோ இவ்வளோதாங்க, அல்வா வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து இந்த அல்வா வந்து நம்ம வந்து ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நல்லா சூடாடுறதுக்கு விட்டுடலாம். ஒன்ஸ் வந்து நல்லா சூடாறின பிறகு இந்த மாதிரி வந்து நம்ம வந்து அந்த அல்வாயை வந்து வேறு ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி கட் பண்ணிடலாம். ஸோ அல்வா வந்து ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.